OAE ஆட்டோ அக்வாஸ்டிக் எமிஷன் டெஸ்ட். பிறந்த எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? கண்டிப்பா பிறந்த உடனே குழந்தைங்களுக்கு கண்ணும் காதும் டெஸ்ட் பண்ணணும். அதுல OAE ஸ்கிரீனிங்ன்றது காது டெஸ்ட். இது ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும் இந்த டெஸ்ட். குழந்தை தூங்கும் போது இந்த டெஸ்ட் பண்ணிடலாம். இதனால குழந்தைங்களுக்கு எந்த பெயினும் இருக்காது. இது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா குழந்தையோட இன்னர் இயர் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்றத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த டெஸ்ட். நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஏர்லியரா டிடெக்ட் பண்றது மூலயமா அந்த குழந்தைங்களுக்கு இயர்லி இன்டர்வென்ஷன் கொடுக்கலாம். சோ இப்போ ஒரு குழந்தை 3 வயசு ஆகியும் பேசலன்னும் போது காது டெஸ்ட் நம்ம எடுக்கிறோம். ஆனா அந்த விஷயத்த நம்ம ஏர்லியரா எடுக்கிறது மூலயமா அந்த குழந்தைங்களுக்கு இயர்லியர் இன்டர்வென்ஷன் கொடுக்கலாம். இப்போ ஒரு குழந்தைக்கு பறக்கும் போதே நம்ம காது கேக்குதா இல்ல எந்த அளவுக்கு கேட்கும் அப்படின்றத நம்ம செக் பண்ண முடியும். சோ அதுக்குதான் இந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இல்ல உங்க குழந்தைங்களுக்கு நீங்க இந்த OAE ஸ்கிரீனிங் டெஸ்ட் எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா விங்ஸ் கேர்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. தேங்க்யூ.